நாம் எல்லாரும் வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்களை மறந்து போகிறோம். சாப்பிட மறந்து போகிறோம், தூங்க மறந்து போகிறோம், படிக்க மறந்து போகிறோம், படித்ததை பரீட்சையில் எழுதக்கூட மறந்து போகிறோம். ஆனால் நம்ம எல்லாருக்கும் மறக்காத ஒரே ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் நம்மளோட பேர். ஆனால் அந்த பேரையே ஒருத்தர் மறந்து போயிட்டாரு. அதை எப்படி கண்டுபிடிச்சாரு? அந்த கதை தான் இது. இந்த கதையை எங்கள் அம்மா எனக்கு சொன்னாங்க, எங்கள் அம்மாவுக்கு அவங்க பாட்டி சொன்னாங்களாம். 150 வருஷம் குறைஞ்சபட்சம் பழசு இந்த கதை. கதையை கேட்போமா? என்னோட பேர் என்னன்னு எனக்கு மறந்து போச்சே, ஆனால் நான் கண்டுபிடிச்சிடுவேன். அதோ அங்கே இருக்க ஒரு கண்ணுக்குட்டி, அதுக்கிட்ட போய் கேட்கலாம். கொழு கொழு கன்றே, என் பேர் என்ன? அந்த கண்ணுக்குட்டி அதுக்கு சொல்லுச்சு, நானே ஒரு குட்டி பாப்பா, எனக்கு எப்படி உன் பேர்லாம் தெரியும்? நீ எங்கள் அம்மா கிட்ட போய் கேளு, அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும். அப்படியா? சரி சரி. கொழு கொழு கன்றே, கன்றின் தாயே, என் பேர் என்ன? என்னமேக்கும் எட, ஏன் அவங்கிட்ட போய் கேட்டுக்கோ. ஓ, எடையன் தான் உங்களை விட பெரியவனா? சரி, நான் எடையங்கிட்டயே போய் கேட்குறேன். கொழு கொழு கன்றே, கன்றின் தாயே, மடுமைக்கும் இடையா, என் பேர் என்ன? எனது உன் பேரா? எனக்கு எப்படி தெரியும்? அந்த மாடு எனக்கா பயப்படுது? இல்லவே இல்லை. என் கையில் இருக்கு பாரு இந்த குச்சி, அதுக்கு தான் அந்த மாடு பயப்படுது. இந்த குச்சிக்கிட்ட கேளு. என்னது, குச்சிக்கிட்டியா? சரி. கொழு கொழு கன்று, கன்றின் தாயே, மடுமைக்கும் இடையா, இடையன் கைக்கோலே, என் பேர் என்ன? நானே வெறும் குச்சி. என்னையே அங்கே இருக்கு பாரு, அந்த மரத்திலிருந்து தான் உடைச்சாங்க. அந்த மரத்துக்கிட்ட போய் கேளு, உன் பேர் என்னன்னு. மரத்துக்கிட்ட போகணுமா? சரி, போய் கேட்குறேன். கொழு கொழு கன்றே, கன்றின் தாயே, மடுமைக்கும் இடையா, இடையன் கை கோலே, கோல் வளர்ந்த கொடிமரமே, என் பேர் உனக்கு தெரியும் தானே? பேரெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு எதுவும் தெரியாது. என் மேலே இருக்கு பாரு கொக்கு, அந்த கொக்குக்கு தான் எல்லாம் தெரியும். அதுக்கிட்ட கேளு. கொக்கு வேறையா இப்போ மேலே இருக்கு? சரி, போய் கேட்குறேன். கொழு கொழு கன்று, கன்றின் தாயே, மடுமைக்கும் இடையா, இடையன் கை கோலு, கோல் வளர்ந்த கொடிமரமே, கொடிமரத்து கொக்கே, என் பேர் சொல்லிடேன். இவ்வளோ உயரத்தில் நீ இருக்கு, இவ்வளோ உயரத்தில் இருக்கல, நீ சொல்லு. கொக்கு, நான் ஒரு கொக்கு, ஓம் பேர் எனக்கு தெரியவே தெரியாது. அந்த குளத்துக்கிட்ட போய் கேளு, அந்த குளத்தில் தான் நான் வாழறேன். அடுத்தது குளமா? போகிறேன். குளம் எங்கே இருக்கு? குளம் அங்கே இருக்கு குளம். கொழு கொழு கன்று, கன்றின் தாயே, மடுமைக்கும் இடையா, இடையன் கை கோலு, கோல் வளர்ந்த கொடிமரமே, கொடிமரத்து கொக்கே, கொக்கு வாழும் குளமே, என் பேரா சொல்லிடேன். என்னால் முடியல. குளக் குளக், ஓம் பேர் குளக் குளக், எனக்கு குளக் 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 தெரியா, குளக் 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 குளக்கு எனக்குள்ள குளக் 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 குளக்கு விளையாடுப்பாரு, குளக் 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 குளக்கு மீன் மீன், அதுக்கிட்ட போய் கேள். பேரை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எனக்கு வயசாகிடும் போல இருக்கே. சரி, மீன் குளத்துக்குள்ள தானே இருக்கு, அதுக்கிட்ட கேட்போம். கொழு கொழு கன்றே, கன்றின் தாயே, மடுமைக்கும் இடையா, இடையன் கை கோலே, கோல் வளர்ந்த கொடிமரமே, கொடிமரத்து கொக்கே, கொக்கு வாழும் குளமே, குளத்தில் இருக்கும் மீனே, என் பேரை சொல்லிடு, என்னால் முடியல. எனக்கு எப்படி ஒப்பிட்டுடியோ? நானே ஒரு மீன். அது பாரு, வலை வருது, வலை வருது, வலை வந்தா என்ன பிடிச்சிட்டு போயிடும். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் ஓடுறேன், நான் ஓடுறேன், நான் ஓடுறேன். ஆடா,
வலையை கண்டா இந்த மீன் பயப்படுது? வலை தான் பெருசு போல இருக்கு. அந்த வலைக்கிட்ட போய் கேட்போம். எனக்கு தெரியும், கண்டிப்பா அந்த வலைக்கு என் பேர் தெரிஞ்சிருக்கும். கழு கழு கன்றே கன்றின் தாயே, மடுமைக்கும் இடையா இடையன் கை கோலே, கோல் வளர்ந்த கொடிமரமே, கொடிமரத்து கொக்கே, கொக்கு வாழும் குளமே, குளத்தில் இருக்கும் மீனே, மீன் பிடிக்கும் வலையா. என் பேர் சொல்லு. நான் என்னமோ வலை தான், மீனை பிடிக்கிறேன் தான். ஆனால் மீனை நானே வச்சுக்கிறேன். இதோ இங்கே இருக்கு பாரு ஒரு சட்டி, அந்த சட்டிக்குள்ளே தானே போடுறாங்க. அப்புறம் எதுக்கு நீ எங்கிட்ட கேட்குற? போய் அந்த சட்டிக்கிட்ட கேளு. எவ்வளோதானா வலைக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினச்சேன். வலைக்கும் தெரியலையா, பேர் தெரியாமையும் இருக்க முடியாதே. சரி சட்டிக்கிட்டையாது போய் கேட்போம். எங்கே சட்டியாங்க? கொழு கொழு கன்றே கன்றின் தாயே, மடுமைக்கும் இடையா இடையன் கை கோலே, கோல் வளர்ந்த கொடிமரமே, கொடிமரத்து கொக்கே, கொக்கு வாழும் குளமே, குளத்தில் இருக்கும் மீனே, மீன் பிடிக்கும் வலையா வலையன் கை சட்டியே. ரொம்ப அழகாக இருக்கேன். என் பேரை சொல்லிட்டேன். தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு, தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு, வளைச்சி நெளிச்சு செஞ்சா என்ன கொயவன், அந்த கொயவனுக்கு தான் தெரியும் உன் பேரு. அப்படியா? அந்த கொயவனுக்கு தான் தெரியுமா? அங்கே இருக்கிறாரு அவரு தானே பெரிய மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு. கண்டிப்பாக அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் மீசையை பார்த்தாலே தெரியுதே. போய் கேட்போம் கேட்போம், அந்த கொயவன்கிட்டயே போய் கேட்போம். கழு கழு கன்று கன்றின் தாயே, மடுமைக்கும் இடையா இடையன் கை கோலே, கோல் வளர்ந்த கொடிமரமே, கொடிமரத்து கொக்கே, கொக்கு வாழும் குளமே, குளத்தில் இருக்கும் மீனே, மீன் பிடிக்கும் வலையா வலையன் கை சட்டியே, சட்டி செய்யும் குயவா. உங்களை பார்த்தாலே எனக்கு நம்பிக்கை வருது. என் பேர் என்ன சொல்லிடுங்களேன். அட ஏன்பா நீ வேற, எனக்கே வேலை அவ்வளோ வேலை கிடக்கு, எப்படா வேலை முடியும்னு இருக்குது. அவ்வளோ பானை செய்யணும். நீ ஒன்று புரிஞ்சுக்கோ, பானை செய்யறது தான் என் வேலை. ஆனால் அந்த பானை செய்ய கிடைக்கிது பாரு மண்ணு, அதை விட வசந்தது எதுவுமே இல்லை. மண்ணுக்கிட்ட போய் கேளு. அப்படி சொல்கிறீங்களா? நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும். சரி நான் மண்ணுக்கிட்டேயே போகிறேன். முடியலதான். ஆனால் மண் பூமாதேவி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். கொழு கொழு கன்றே கன்றின் தாயே, மடுமைக்கும் இடையா இடையன் கை கோலே, கோல் வளர்ந்த கொடிமரமே, கொடிமரத்து கொக்கே, கொக்கு வாழும் குளமே, குளத்தில் இருக்கும் மீனே, மீன் பிடிக்கும் வலையா வலையன் கை சட்டியே, சட்டி செய்யும் குயவா, குயவன் கை மண்ணே. எவ்வளோ அமைதியாக இருக்கீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக என் பேர் தெரிஞ்சிருக்கும். சொல்லுங்களேன். நான் ரொம்ப அமைதியானவ தான், எல்லாமே எனக்குள்ள அடக்கம்தான். ஆனாலும் மன்னிச்சுக்கோப்பா, உன் பேர் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் எல்லாருக்கும் உதவி செய்வேன். எனக்குள்ள ஓட்டை போட்டு வெளியில் வருது பாரு புல்லு, அந்த புல்லு என்னையே பொழந்துக்கிட்டு வருது. அதுக்கிட்ட கேளு, கண்டிப்பாக அதுக்கு தெரிஞ்சிருக்கும். புல்லா? சரி தெரிஞ்சுக்கிட்டு தானே ஆனோ பேரை கேட்போம். கொழு கொழு கன்றே கன்றின் தாயே, மடுமைக்கும் இடையா இடையன் கை கோலே, கோல் வளர்ந்த கொடிமரமே, கொடிமரத்து கொக்கே, கொக்கு வாழும் குளமே, குளத்தில் இருக்கும் மீனே, மீன் பிடிக்கும் வலையா வலையன் கை சட்டியே, சட்டி செய்யும் குயவா, குயவன் கை மண்ணே. மண்ணில் வளர்ந்த புல்லே, நீ ரொம்ப அழகாக இருக்க. என் பேரை சொல்ல. புல்லு தானா புத்திசாலி புல்லுல்ல, ஒரு புறவி வந்து என்ன புசித்திடும் பார்த்துக்க. அங்கே வருது பாரு ஒரு குதிரை, அது என்ன இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்ற போகுது. அதுகிட்ட போய் கேளு, அதுக்கு மிஞ்சினது எதுவும் இல்லை. எனக்கு என் பேர் தெரியவே வராதா?
கொழு கொழு கன்று கன்றின் தாயே, மாடுமைக்கும் இடையா இடையன் கை கோலே, கோல் வளர்த்த கொடிமரமே கொடிமரத்து கொக்கே, கொக்கு வாழும் குளமே குளத்தில் இருக்கும் மீன், மீன் பிடிக்கும் வலை வலையன் கை சட்டி, சட்டி செய்யும் குயவா குயவன் கை மண்ணே, மண்ணில் வளர்ந்த புல்லே புல்லை தின்னும் குதிரைய பேர் என் பேர் உனக்கா தெரியுமா தெரியாத சொல்ல. பேரை போய் யாராவது மறப்பாங்களா? என்ன சொன்ன திரும்ப சொல்லு. என் பேரு ஈ, எல்லாரும் கேட்டுக்கோங்க, என் பேரு ஈ. கழு கழு கன்று கன்றின் தாயே, மடுமைக்கும் இடையா இடையன் கை கோலே, கோல் வளர்ந்த கொடிமரமே கொடிமரத்து கொக்கே, கொக்கு வாழும் குளமே குளத்தில் இருக்கும் மீனே, மீன் பிடிக்கும் வலையா வலையன் கை சட்டியே, சட்டி செய்யும் குயவா குயவன் கை மண்ணே, மண்ணில் வளர்ந்த புல்லே புல்லை தின்னும் குதிரையே. என் பேரு ஈன்னு நீ எனக்கு சொன்னதுக்கு உனக்கு ரொம்ப நன்றி நன்றி நன்றி.